வெல்கம் டு சாஃப்ட் டச். இப்போ தான் என்னோடய வீடியோ முதல் முறை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஸ்கின் க்ளோக்கான ஒரு ஆயில் தான். அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் பார்த்திங்கன்னா கிளாஸ் ஜார், ரோஸ் பட்டர் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கப் எடுத்திருக்கேன். கோகனட் ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு 100 ml எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கிளாஸ் ஜார் எடுத்துக்கலாம். இது வந்து லயன் டேட்ஸோட ஜார், நான் அதுவே எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கிற கோகனட் ஆயிலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த கோகனட் ஆயில் வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கோகனட் ஆயில் ஃபுல்லாமே வந்து நம்மளோட ரோஸ் பெட்டல்ஸ் வந்து மூழ்கி இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா நான் ட்ரைட் ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான ரோஸ் பெட்டல்ஸ் இருந்தால் நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸாக இருக்கணும். அதுதான் வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் சாமிக்கு யூஸ் பண்ணுற ரோஸ்லாம் வேஸ்ட் ஆகும், அதை தூக்கி போட்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி டிஐஒய்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆயில் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து ரோஸ் பெட்டல் போட்டு ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நம்ம டபுள் பாய்லர் மெத்தட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் நம்மளோட பாட்டிலை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை டபுள் பாயில் மெத்தட் பண்ண போகிறோம். பாட்டில் பார்த்திங்கன்னா நல்லா க்ளோஸ்டாக இருக்கணும். இந்த வாட்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து 2 hours வரையும் இதை வந்து அப்படியே வந்து டபுள் பாயில் பண்ண போகிறோம். இதெல்லாம் வச்சப்பட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து நான் 15 minutes ஒன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இப்போ தான் நம்ம வச்சுருக்கோம். அது வந்து பாயில் ஆகி இதோட எசன்ஸ் எல்லாமே நல்லா இந்த எண்ணெயில் ஊறணும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து சிம்மில் வச்சு, அதாவது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்லோவாக வச்சுட்டு ஒரு 2 hours வரையுமே நம்ம வந்து இதை டபுள் பாயில் பண்ண போகிறோம். அப்படி நம்ம டபுள் பாய்லர் பண்ணுறப்ப நம்மளோட ரோஸ் பெட்டல்ஸில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே இந்த கோகனட் ஆயிலில் இறங்கும். அது வந்து நம்மளோட ஸ்கின்க்கு பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறப்ப நல்ல ஒரு க்ளோ தரும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி கொதிக்கிற டைமில் பார்த்திங்கன்னா நம்மளோட ஆயில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ அதோட எசன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா அப்சர்வ் ஆகும். இந்த ஸ்கின் க்ளோ ஆயில் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நம்மளோட ஸ்கின்ல ஏதாச்சும் ஸ்கேர் இருந்தால் அது வந்து ஹீல் பண்ணும். நம்மளோட ஸ்கின்னை பார்த்திங்கன்னா நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கும். இந்த க்ளோ ஸ்கின் ஆயிலை பார்த்திங்கன்னா நம்ம பாடி மசாஜ் ஆயிலாகவும் யூஸ் பண்ணலாம். அப்படி நம்ம பாடி மசாஜ் ஆயிலாக யூஸ் பண்ணுறப்ப நமக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஃப் பண்ணும். இதை நம்ம ஃபேஸ் மசாஜ் ஆயிலாக இல்லை பாடி மசாஜ் ஆயிலாக யூஸ் பண்ணுறப்ப நம்மளோட ஃபேஸ்லேயும் சரி பாடிலையும் சரி பிளட் சர்க்குலேஷனை பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணும். அதுவும் இல்லாமல் இந்த ரோஸ் ஆயிலை நம்ம வேறு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நம்ம ஷவர் ஜெல் இருக்குல்ல, அந்த ஷவர் ஜெல்லை ஜஸ்ட் ஒரு 2 drops ஆட் பண்ணி நம்ம வந்து ஷவர் ஜெல் பாத்தாக எடுத்துக்கலாம். நம்மளோட ஃபேஸ் க்ரீம்லேயும் நம்ம வந்து 1 to 2 drops வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஆட் பண்ணி நம்மளோட ஃபேஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணுறப்ப நம்மளோட ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்ரேட்டிங்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் இதை வந்து ஃபுல் பாடி மசாஜ் ஆயிலாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்மளோட ஸ்கின்னில் இருக்கிற ஸ்கேர் எல்லாம் ரிமூவ் ஆகும். நம்மளோட ஸ்கின்னை பார்த்திங்கன்னா நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நம்மளோட பேபிஸ்க்கும் நம்ம அப்ளை பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வெறும் கோகனட் ஆயிலில் வந்து ரோஸ் பெட்டல் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆயில் வந்து நம்மளோட பேபிஸ்க்கும் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். அவங்களோட ஸ்கின்னும் பார்த்திங்கன்னா நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். அவங்களோட ஸ்கின் வந்து இன்னும் நல்லா சாஃப்டன் ஆகும். நல்ல ஒரு க்ளோ இருக்கும். நம்மளோட ஃபேஸ்க்கு வந்து ஒரு 2 to 3 drops ரோஸ் ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம மேக்கப் போடுறப்ப நம்மளோட மேக்கப் பார்த்திங்கன்னா லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இல்லைனா உங்களோட ஃபேஸ் க்ரீம் இல்லை ஃபவுண்டேஷனில் வந்து நீங்கள் 1 to 2 drops ஆட் பண்ணி நீங்கள் அப்படியும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த ரோஸ் ஆயிலை பார்த்திங்கன்னா உங்களோட ஏர்க்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து எப்படி ஏர்க்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் ஷாம்புல 2 drop கலந்துமே உங்களோட ஏர்க்கு யூஸ் பண்ணலாம். இல்லைனா ஏர் மாஸ்க்காகவும் அப்ளை பண்ணிக்கலாம். லைக் அலோவேரா ஜெல் இல்லைனா நீங்கள் கோகனட் மில்க் வந்து உங்களோட ஏர் மாஸ்க்காக போடுறீங்கன்னா அதில் வந்து ஒரு 2 to 3 drops நீங்கள் ஆட் பண்ணி அதை வந்து உங்களோட ஏர் மாஸ்க்காகவும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது பார்த்திங்கன்னா உங்களோட ஏரை வந்து நல்லா ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கும், நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். இந்த க்ளோ ஆயிலை பார்த்திங்கன்னா நம்மளோட பாடி ஸ்க்ரப்புக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். பாடி ஸ்க்ரப்புக்கு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்திங்கன்னா, 1 கப் சுகர் எடுத்துக்கோங்க. அந்த 1 கப் சுகரில் ஒரு 4 to 5 drops வந்து இந்த ரோஸ் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 tablespoon அளவுக்கு கோகனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளோட பாடி ஃபுல்லாமே நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த க்ளோ ஆயில் பார்த்திங்கன்னா உங்களோட லிப்புமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சம்மரில் விட வின்டரில் பார்த்திங்கன்னா நம்மளோட லிப் வந்து ரொம்ப கிராக்டாக ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி ரோஸ் ஆயிலை நம்மளோட லிப்க்கு அப்ளை பண்ணுறப்ப நம்மளோட லிப் பார்த்திங்கன்னா நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். இந்த மாதிரி இந்த ஆயிலில் பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆயில் வந்து நம்ம டபுள் பாயில் பண்ணி 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணியிலேருந்து தனியாக அந்த பாட்டிலை எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணும். 2 டேஸ்க்கு மேலேயும் நம்ம வந்து அப்படியே வைக்கலாம். பட் 2 டேஸ் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இதை அப்படியே வந்து ஊற விடணும். இந்த ரோஸ் பெட்டல்ஸில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே இதில் நல்லா அப்சர்வ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறப்ப நம்மளோட ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா க்ளோவாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 டேஸ் கழித்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ இந்த ஆயிலில் பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் எசன்ஸ் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிருக்கும். இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி ஆயில் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கப்பில் தான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஒரு கிளாஸ் ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இந்த ஆயிலை வந்து நீங்கள் அப்படியே வந்து கிளாஸ் ஜார்லேயே ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் வித் ரோஸ் பெட்டலோட. பட் ரோஸ் பெட்டல் வேணான்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்த பின்னாடி ஒரு கிளாஸ் ஜாரில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப நம்மளோட ஸ்கின் நல்லா க்ளோ தரும். நம்மளோட ஸ்கின்க்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட ஏர்லையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட பாடி மசாஜாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரோஸ் பெட்டல் வச்சு நம்ம செய்கிற ஆயில் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்க்கு வந்து அவ்வளோ நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளோட ஸ்கின் மட்டும் இல்லாமல் நம்மளோட ஏர்க்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். நம்மளோட லிப்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான். நமக்கு வந்து பன்னீர் ரோஸ் வந்து நமக்கு நார்மலாக வீட்டில் கிடைக்கும். கோகோனட் ஆயில் வந்து நமக்கு ஏற்கனவே நம்மளோட வீட்டில் எப்போவுமே வச்சுப்போம். ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியாகவே இந்த ஆயில் மேக் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கும். நம்மளோட ஸ்கின்க்கு நல்ல ஒரு க்ளோ தரும். நம்மளோட லிப்க்கு வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளோட ஏரும் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்ரேட்டாக இருக்கும். சிம்பிளாக ஒரு ஸ்கின் க்ளோ ஆயில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்தோம்.